வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பப்பீஸ்க்கு தேங்காய் கொடுக்கறத பற்றி நம்ம பேச போகிறோம். தேங்காய் வந்து ரொம்ப நல்லது. நான் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா, இளநீர் உடைச்சிருக்கேன். அதில் வந்து இந்த முத்தின தேங்காய் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, ஒரு சிலதில் அதை வந்து 2 பேருக்கும் பாதி பாதி கொடுத்துருக்கேன். அது வந்து எதுக்காக நான் இப்படி கொடுத்துருக்கேன்னா, அப்போ தான் வந்து அவங்களுடைய பல் இப்போ நம்ம எப்படி அந்த எலும்பு வந்து கொடுக்குறோமோ அது மாதிரி இந்த தேங்காய் வந்து இப்படியே நம்ம நோண்டாமல் அப்படியே கொடுத்தோம்னா அதை கடித்து கடித்து அது சாப்பிட்டுட்டே இருக்கும். அப்போ அந்த பல்லுக்கெல்லாம் வந்து அது பல் ஊறுறது வந்து அதுவும் நல்லாயிருக்கும். தேங்காயும் உடம்புக்கு நல்ல ஒரு ஹெல்த்தி, ஸ்கின்னெல்லாம் வந்து நல்லா வச்சுக்கும் பளபளன்னு. அதனால தான் நம்ம தேங்காய் கொடுக்குறோம். தேங்காய் கொடுக்குறதுனால ஒன்றும் பயப்பட தேவையில்ல. பப்பீஸ்க்கு வந்து தேங்காய் உடம்புக்கு நல்லது தான். நம்ம ஃபுட்டுலேயும் டெய்லி ஒரு பிடி தேங்காவை நம்ம துருவி போட்டு கொடுக்கலாம். இப்போ நான் வந்து பாருங்கள், இந்த மாதிரி இளநீர் உடைச்ச முத்தின தேங்காயை இப்படி வந்து நான் கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட எங்கள் பப்பீஸ் பார்த்திங்கன்னா 1 ஹவர் வந்து இதை ரொம்ப நேரம் வந்து அது கடித்து கடித்து சாப்பிட்றதுக்கு லேட் ஆச்சு. அந்த மாதிரி இதுக்கு ஒரு டைம் பாஸும் ஆகும். அது இல்லாமல் அதுக்கு வந்து ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. இந்த மாதிரி நீங்கள் கொடுத்து பாருங்கள், உங்கள் பப்பீஸ் வந்து கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. பாருங்கள் எப்படி சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு. அது வந்து நிதானமாக அவங்க அந்த பல்லால் கோதி கோதி சாப்பிடுவாங்க. 2 பேரும் பாருங்கள் மாற்றி மாற்றி சாப்பிட்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி முத்தின இளநீர் தேங்காயை 2ஆக பொளந்து அப்படியே கொடுங்க. அவங்களுக்கு டைம் பாஸ் ஆகிடும், உடம்புக்கும் நல்லா ஹெல்த்தி ஆகிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூங்க.